தூரல் அங்கே எப்படி நிறைய மழையா இல்லை? ஓட்டிலேருந்து கல்லூரில் மழை. நான் காரில் தானே வந்தாங்க. அப்படியா? அங்கே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. அங்கெல்லாம் இங்கே தான் ஓட்டிலேருந்து மழை. இப்போதான் அங்கே சாப்பிட்டு ஒரு ஜூஸ் சாப்பிட்டு பண்ணிங்களா? அது அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி நம்ம பார்த்தே அவ்வளோ அர்ஜென்ட்டாக கார் எடுத்துட்டு வர மழை பெஞ்சிட்டு. இப்போ காலிலேருந்து மழைக்காக ஒவ்வொரு இடமா ப்ரே பண்ணிட்டு நம்ம இடத்துல அப்பா ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்காரு. அதை முடிச்சுட்டு திருவதி சிவன் கோயிலை முடிச்சுட்டு சரியான மழை. நானே ஃபுல்லாக கண்ணாடி கிளாஸ்லாம் ஏற்றி விட்டு தானே வந்தேன். திருப்பாத்திரி புலியூர் அங்கே போய் கும்பிட்டுட்டு அவர் ஐயர்கிட்ட பேசிட்டு இது போல் மழையை வேண்டி பிரார்த்தனை பண்ண போகிறோம் கடலில் போய் அப்படின்னு சொல்லி போயிட்டு அதான் சொன்னீங்க நீங்கள். என்னடா இது திடீர்னு நல்ல வெயிலாக இருக்கான்னு சொல்கிறேன்ட்டு பார்த்தா அடுத்த செகண்டாக மழை வந்துட்டு. அதான் இப்போ அப்படியே இங்கே வந்தோம். சரி வந்து ப்ரே பண்ணியிருந்தோம். அங்கேயே தூரல் வந்துச்சு. அதனால தான் வந்துட்டோம். இல்லாட்டினா கொஞ்சம் நேரம் குளிச்சிருப்போம். அங்கே நல்ல மழை. இப்போ இந்த பார்த்துக்காக நல்லா